இப்ப இருக்கிற காலத்துல கொரோனான்னு ஒரு பெரும் தொற்று இருக்குது. இந்த பெரும் தொற்று நம்ம தொண்டைக்குள்ள மூச்சு திணறலை ஏற்படுத்துது. அதுக்கப்புறமா மெல்ல மெல்ல நம்ம நுரையீரலுக்குள்ள போய் மூச்சு திணறலை ஏற்படுத்துது. சோ நம்ம நுரையீரலை பலப்படுத்துற ரொம்ப சிம்பிளான ஹோம் ரெமடியை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க அதை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல மிளகை பயன்படுத்த போறோம். மிளகு நம்ம வயிற்றுல இருக்கிற நச்சு கிருமிகளை வெளியில அனுப்புது. அதே மாதிரி நம்ம சளி இருமல் ரெண்டையுமே சரி பண்ணுது. அடுத்ததா நம்ம எடுத்துக்க போறது கிராம்பு. கிராம்பு நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. இதுக்கு முதல்ல 10 மிளகு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதே அளவுல கிராம்பையும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டையுமே ஒரு பேன்ல போட்டு சூடுபடுத்தி இதை இப்போ நைஸ் பவுடரா பண்ண போறோம். பாருங்க, இதை இப்போ உரல்ல போட்டு நைஸ் பவுடரா நம்ம இப்போ பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நைஸ் பவுடரா நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி நம்ம நைஸ் பவுடரா ரெடி பண்ணியாச்சு. இதை நம்ம ஒரு தனி பவுல்ல எடுத்து வச்சிடலாம். இப்ப நம்ம தோல் சீவி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இந்த இஞ்சியை எடுத்து இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்லைசரை வச்சு நம்ம இத நல்லா துருவிக்கிடலாம். இதையும் துருவுறதுக்கு முன்னாடி நீங்க இது பாத்தீங்க இல்லையா, பேன்ல லைட்டா சூடுபடுத்திக்கிடணும். தோலை எடுத்த இஞ்சியை பேன்ல லைட்டா சூடுபடுத்திக்கோங்க. சூடுபடுத்தினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிடணும். இப்ப துருவின இஞ்சிய இந்த மாதிரி ஒரு துணியில எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை இந்த மாதிரி ஒரு முடிச்சு மாதிரி கட்டிக்கிட்டு, இப்ப பாருங்க, இதோட சாறு மட்டும் நமக்கு தனியா வந்துடும். பாருங்க, இந்த மாதிரி பிழிறப்போ நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்ப பாருங்க, அழகா வந்துருச்சு. அந்த மாதிரி இஞ்சி சாறு இப்ப நமக்கு தயாராயிடுச்சு. அவ்வளவுதான். இப்ப இதுக்கு முதல்ல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேனை சேர்த்துடலாம். இப்ப அடுத்ததா நம்ம இதுல இஞ்சி சாறு எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இந்த இஞ்சி சாறை இதுல சேர்த்துக்கிடலாம். அடுத்ததா 1 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை இதுல சேர்த்துக்கிடலாம். அதே மாதிரி உப்பு 1 சிட்டிகை அளவுக்கு இதுல சேர்த்துக்கிடலாம். இப்ப நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த பொடியை இதுல நம்ம சேர்த்துக்க போறோம். இந்த பொடியை நீங்க 4 பாகமா பிரிச்சுக்கோங்க. உங்க வீட்டுல 4 பேர் இருக்கீங்கன்னா இந்த பொடியை 4 பாகமா பிரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிரிச்சுக்கிட்டு இதுல நம்ம இதை சேர்த்துடலாம். இப்ப நம்ம சூப்பரான ஹோம் ரெமடி, இயற்கையான ஹோம் ரெமடி பாருங்க, ஈஸியா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இவ்வளவுதான், சிம்பிளான வேலை. அவ்வளவுதான், 2 நிமிஷத்துல ரெடி ஆயிருச்சு. இது குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைய யாருனாலும் சாப்பிடலாங்க. இது ஜஸ்ட் நம்ம அதிகமா எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதும். சளி இருமல், தொண்டை வறட்சி எல்லாமே சரியாகுது. உங்க வீட்டுல இருக்கிற சின்ன குழந்தைங்கள்ல இருந்து 60 வயசு பெரியவங்க வரைய யாருனாலும் இதை சாப்பிடலாம். இத நீங்க காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்குது. கண்டிப்பா எல்லாருமே ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ரிசல்ட்டை ஏன் கூட ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ரெமடி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்ப
அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த பயனுள்ள வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பை பை ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.